வண்டி எண் 1, 2, 6, 5, 6 சென்னை சென்ட்ரல் அகமதாபாத் ஜங்ஷன். உலகமயமாக்குதலுக்கு பிறகு உலகமே எலக்ட்ரானிக்ஸ் மயமாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எதிர்காலத்தில் எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிற போது எலக்ட்ரானிக்ஸோட பரிணாம வளர்ச்சியை பற்றி அறிஞ்சிக்கிறதுக்கு எனக்கு ஆர்வம் பிறந்துச்சு. எதனால் அப்படின்னா, எதிர்காலத்தை பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம வரலாற்றை பற்றி புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் பழமையை பாதுகாக்க ஆரம்பித்தேன் எதிர்காலத்திற்காக. என்னுடைய பேர் ஜோஸ் டென்சிங் க்ரூஸ். நாகர்கோவில் என்னுடைய பூர்வீகம். ஆனால் நான் இப்போ ஒரு சென்னை வாசி.